அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய இந்த சிவாலயம் திருப்பனையூர் அருள்மிகு சௌந்தரேஸ்வரர் திருக்கோயில் பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இந்த திருப்பனையூர் எங்கு உள்ளது? திருவாரூர் மாவட்டம் சன்னாநல்லூர் அருகே பனையூரில் இந்த திருத்தலமானது அமைந்துள்ளது. இங்குள்ள இறைவனின் பெயர் சௌந்தரேஸ்வரர், இறைவியின் பெயர் ஸ்ரீ பிரகநாயகி என்ற பெரிய நாயகி. இங்குள்ள இறைவனை தாளவனேஸ்வரர் என்றும் அழகிய நாதர் என்றும் அழைக்கின்றனர். இத்தலத்தின் தீர்த்தங்களாக அமிர்த புஷ்கரணி, பராசர தீர்த்தம், திருமகள் தீர்த்தம் ஆகியவை விளங்குகின்றன. தல விருட்சமாக இங்கு பனைமரம் உள்ளது. பொதுவாக தாளவனேஸ்வரர் தாளவனம் என்றாலே பனைமர காடு என்று பொருள். ஆகவே இங்குள்ள இறைவனுக்கு கூட தாளவனேஸ்வரர் என்று பெயர். ஆகவே இந்த ஊருக்கு தாளவனம் என்றும் பனையூர் என்றும் ஒரு பெயர் உண்டு. தற்பொழுது இந்த தலத்தினை திருப்பனையூர் என்றே அழைத்து வருகின்றனர். இந்த தலமானது தேவார பாடல் பெற்ற தலமாக உள்ளது. அணியார் தொழ வல்லவரேத்த மணியார் மிடரென்றுடையானூர் தனியார் மலர் கொண்டு இருபோதும் பணிவார் பயிலும் பனையூர் என்று அழகுற திருஞான சம்பந்தர் பாடுகிறார். சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் பறவை நாச்சியாரின் வேண்டுகோளை ஏற்று திருப்புகலூரில் இறைவனிடம் பொன் பெற்று திருப்பனையூர் எனும் இந்த தலத்திற்கு வந்தார். அப்போது ஈசன் நடன காட்சியளிக்க அவர் எதிரே சென்று வீழ்ந்து வணங்கினார். பிறகு அரங்காட வல்லார் அழகியர் என்று பதிகம் பாடி ஈசனுடைய அருளினை பெற்றார். இந்த ஆலயத்தில் துணையிருந்த விநாயகர் சந்நிதி ஒன்று உள்ளது. தந்தையை இழந்த பிறகு பிறந்த தனது மருமகனை காப்பாற்ற இரும்பிடர் தலையார் எனும் புலவர் யாருக்கும் தெரியாமல் இங்கு கொண்டு வந்து தாயையும் கரிகாலனையும் வளர்த்தார். ஆகவே பனையூருக்கு வந்து அரசி தன் மகனுடன் முறையிட்டதால் இந்த விநாயகர் துணையிருந்த விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் கரிகால் சோழன் இங்குதான் வளர்ந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தலத்தில் உள்ள ஈசனையும் அம்மனையும் வணங்கும் போது பதவி உயர்வு கிடைக்கும், பணியிட மாற்றம் கிடைக்கும், திருமணம் நடைபெறும் என்பது இத்தல ஐதீகமாக உள்ளது. ஈசனின் அருளும் அம்மனின் அருளும் பெற்று நலம் பல பெறுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் நல்ல ஒரு காணொளியில் சந்திப்போம். ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி.